நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 50 மில்லிமீட்டர் இடைவெளி கீழே இருக்கணும், மேலே வந்து 100 மில்லிமீட்டர் இருக்கணும், சைட்லேயும் 50 மீட்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 hours வெயிட் ஃபார் 4 hours பிஃபோர் பிளக்இன் ஃபார் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ். அவங்க கொண்டு வந்ததுக்கப்புறம் 4 மணி நேரம் கழிச்சு தான் பிளக்இன் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லெவலிங் டு பி டன் பை ஃப்ரண்ட் லெக். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். புதுசாக ஃப்ரிட்ஜ் வாங்குகிற எல்லாருக்குமே இப்படி ஒரு ரெஃபரன்ஸ் கைட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்களா பண்ணலையான்னு எனக்கு தெரியாது, நான் இன்றைக்கி நோட்டீஸ் பண்ணேன். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம 1 by 1 பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது ஆல் நியூ சாம்சங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீப் த யூனிட் அவே ஃப்ரம் டைரக்ட் சன்லைட். ஸோ ஃப்ரிட்ஜ் வைக்கிற இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக சன்லைட் வர மாதிரி நம்ம வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டு நாட் கீப் த யூனிட் இன் அ டேம்ப் பிளேஸ் டு அவாய்ட் த ரிஸ்க் ஆஃப் எலக்ட்ரிக் ஷாக் அண்ட் பெயிண்ட் ஆஃப். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குன்னா இதுக்கு பக்கத்தில் வந்து ஏதாச்சும் க்ளீனிங் ஏரியா இல்லாட்டி நம்மளோட சிங்க் எதுவும் இருக்கக்கூடாது. இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து வர தண்ணி இதில் பட்டு நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கக்கூட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிளேஸை தேர்வு பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டு நாட் யூஸ் ஸ்டாண்ட் டு அவாய்ட் நாய்ஸ் அண்ட் லெவலிங் இஷ்யூஸ். நீங்கள் வந்து ஸ்டாண்ட் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 1 door ஃப்ரிட்ஜு வித் ஆனியன் பேக்கு. ஸோ அதுதான். ஸோ இதுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்டாண்ட் வைக்க வேண்டாம்னு இதில் கொடுத்துருக்காங்க. தென் மாடல் 1, மாடல் 2, மாடல் 3 அப்படின்னு 3 இருக்குது. டெம்பரேச்சர் செட் பண்ணுறது அதில் வந்து ஓகே. இன்னொன்று சேஃப்டி மெஷர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த 3 pins நிறைய இருக்கும்ல, அந்த மாதிரி இதிலலாம் நம்ம போடக்கூடாது. ஒன்லி 1 இருக்கிறது மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம டு அவாய்ட் எலக்ட்ரிக் ஷாக் யூனிட் மஸ்ட் பி கிரவுண்டட். டு நாட் இன்சர்ட் த பவர் பிளக் வித் அ வெட் ஹேண்ட்ஸ். நம்ம கையை ஈரமாக வச்சுட்டு நம்ம போய் ஃப்ரிட்ஜோட வயரை தொடக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஹீட் ஜென்ரேட் பண்ணுற ஆப்ஜெக்ட்ஸோ ஹெவி ஆப்ஜெக்ட்ஸோ வைக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வோல்டேஜ் ரெகுலேட்டருமே ஃப்ரிட்ஜுக்கு மேலே வைக்காதீங்க, இது வந்து ஃப்ரிட்ஜோட பர்ஃபார்மன்ஸை வந்து டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டலேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், தென் சேஃப்டி மெஷர்ஸ், தேர்ட் வந்து டெம்பரேச்சர் செட்டிங்ஸ். அது எப்படி இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இதுதான் கொடுத்துருக்காங்க, இந்த ரவுண்டு இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்ட்ரோல் செட்டிங்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் டைமில் வந்து 6 வச்சுக்கலாம், ரெய்னி சீசனில் வந்து 4 வச்சுக்கலாம், வின்டர் டைமில் வந்து 1 இல்லைனா 2 இந்த 2க்குள்ளே எதுனாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம வந்து நிஜமாகவே இதில் தான் வைக்கிறோமான்னு நீங்கள் வந்து அப்பப்போ நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 4 month கேப்பில் வந்து we have to change this temperature setting. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டு நாட் யூஸ் ஷார்ப் ஆப்ஜெக்ட் டு ரிமூவ் ஐஸ் ஃப்ரம் ஃப்ரீசர். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃப்ரீசரில் வந்து ஃப்ரீஸ் ஆகி அப்படியே நிறைய ஐஸாக இது பில்ட் ஆகிருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு கத்தியை எடுத்து சதக்குன்னு சுற்றுவோம். அப்படி பண்ணவே கூடாது. ஷார்ப் ஆப்ஜெக்ட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் டீஃப்ராஸ்ட் பண்ணுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணால் டீஃப்ராஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீஃப்ராஸ்ட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக த்ரைஸ் இன் அ வீக் அப்படி தானே டியூட 3 தடவை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மந்த்தா வீக்கா டியூட? ஓகே, நான் அது வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணிவிட்டு இப்போ சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அன்டில் தென் சைனிங் ஆஃப் ஜூலி புள்ள. பாய். இந்த வீடியோவில் பாய் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஹாய் சொல்கிறேன். அப்படி பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டு நாட் கவர் த ரெஃப்ரிஜிரேட்டர் வித் எனி எக்ஸ்டர்னல் கவர். த ஹீட் dissipation is interrupted which may cause weak cooling. Do not use plastic mats over the refrigerator self. It may cause weak cooling. ஸோ நம்ம இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே எந்த ஒரு கவர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே அழகாக கவர் வச்சு அதுக்கு மேலே ஏதாவது டெடி பியர்ஸோ இல்லை இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க. ஸோ டெடி பியர்ஸ் வைக்கிறது கூட அவ்வளோ ஒன்றும் அது வெயிட் ஆப்ஜெக்ட் கிடையாது. பட் வெயிட் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. இதை கவர் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் டு நாட் ஓவர்லோட் த ரெஃப்ரிஜிரேட்டர். இட் மே ஹிண்டர் ஏர் சர்க்குலேஷன்
which may cause uneven cooling. ஸோ இதுக்குள்ளே வந்து நிறைய போட்டு டம்ப் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டம்ப் பண்ணி வைக்கிறது இந்த சென்ஸ் நிறைய பாத்திரங்கள் அடைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ we have to leave some space for the air circulation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீப் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் இன் அ நெட் பேக் டு ரீடைன் ஃப்ரெஷ்னஸ். இன் பிளாஸ்டிக் பேக் மாய்ஸ்சர் ஃபார்மேஷன் கேன் அக்கர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோஸ்ட்லி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரப்போ நம்மளுக்கு வந்து பிளாஸ்டிக் பேக்ஸில் தான் போட்டு தருவாங்க. ஸோ நம்ம அதை அப்படியே உள்ளே வைக்கக்கூடாது. நான் இன்றைக்கி அப்படி தான் உள்ளே வச்சுருக்கேன். பட் நாளையிலேருந்து நான் வந்து நெட் பேக் யூஸ் பண்ணலாம்னு இருக்கேன். நெட் பேக்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம இதுக்குள்ளே வைக்கணும். பிளாஸ்டிக் பேக் வச்சோன்னா அதில் வந்து மாய்ஸ்சர் வரும். ஸோ விச் மே ரிசல்ட் இன் மாய்ஸ்சர் ஃபார்மேஷன். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டு நாட் ஓப்பன் த டோர் ஃப்ரீக்வெண்ட்லி ஆர் ஃபார் அ லாங் டைம் இட் மே காஸ் வீக் கூலிங். சும்மா ஃப்ரிட்ஜு திறந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் டு நாட் கீப் ஹாட் ஃபுட் குக்டு ஃபுட் டைரக்ட்லி இன்டு த ரெஃப்ரிஜிரேட்டர். இட் மே காஸ் வீக் கூலிங் அண்ட் மாய்ஸ்சர் ஃபார்மேஷன் இன்சைட் த ரெஃப்ரிஜிரேட்டர். ஸோ இப்போ செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா உடனே கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. அப்படி வச்சோன்னா மாய்ஸ்சர் ஃபார்ம் ஆயிரும். ஸோ வீக் ஃப்ரிட்ஜ் வந்து அதோட செயல்பாடு வந்து கம்மியாயிரும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா you will hear a drrr sound when the compressor starts or stops working. This is normal. உள்ளே வந்து கம்ப்ரஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ட்ரர் அப்படின்னு சத்தம் வந்துச்சுன்னா அது வந்து நார்மல் தான். அதனால பயப்பட வேண்டாம், பேனிக் ஆக வேண்டாம். திஸ் இஸ் நார்மல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரிப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரிப் சவுண்ட் இஸ் ஹர்ட் டியூரிங் டிஃப்ராஸ்ட். that is when the ice is melting and the water drops fall on the chill tray or drain tray. This is a normal process. அதே மாதிரி டீஃப்ராஸ்ட் பண்ணோன்னே அந்த உள்ளே இருக்கிற அந்த ஐஸ்லாம் வந்து மெல்ட் ஆகி உள்ளே தான் விழுகும். ஸோ அதுவுமே நார்மல் தான். அதையுமே நம்ம நினச்சி பயப்பட வேண்டாம். கிராக் சவுண்ட் இஸ் ஹர்ட் டியூரிங் எக்ஸ்பேன்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன். திஸ் இஸ் ஆல்சோ நார்மல். கிராக் ட்ரிக் அப்படின்னு சத்தம் வரும். அதுவுமே நார்மலான சவுண்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் த சைட்ஸ் ஆஃப் த ரெஃப்ரிஜிரேட்டர் மே கெட் வார்ம். திஸ் இஸ் டிசைன் டு ரெடியூஸ் மாய்ஸ்சர் கண்டென்சேஷன் அண்ட் இட்ஸ் நாட் அ மால் ஃபங்க்ஷன். ஸோ பின்னாடி நம்மளுக்கு நார்மல் ஃப்ரிட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பின்னாடி கம்பியே கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஃப்ரிட்ஜில் வந்து அது வந்து இன்பில்ட்டாகவே உள்ளேயே கொடுத்துட்டாங்க. ஸோ அதுவும் இதில் கொடுத்துருக்காங்க. தென் கவர் டோர் வாட்டர் டீபொசிஷன் ஆன் கவர் டோர் சில்லர் ட்ரே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கவர் டோர் சில்லர் ட்ரே வாட்டர் டீபொசிஷன் ஆன் கவர் டோர் சில்லர் ட்ரே இஸ் டியூ டு ஃப்ரீக்வெண்ட் ஓப்பனிங் ஆஃப் த டோர். ஸோ சும்மா திறந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி நடக்கும். which is a normal phenomenon. It can be cleaned with a dry cloth. Okay, நம்ம dry cloth வச்சு நம்ம clean பண்ணிக்கலாம். Okay, then please clean the drain tray regularly to avoid water leakage on the floor. ஸோ நம்ம வந்து இந்த ட்ரெயின் ட்ரே என்ன பண்ணணும்னா அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு மாதிரி உள்ள ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க, அதையுமே we have to clean. அதுக்கப்புறம் ப்ளீஸ் clean the drain connector and chiller tray when it is blocked with foreign particles. ஏதாச்சும் உள்ளே போய் அடைச்சிருந்தா அதை தயவு செஞ்சு க்ளீன் பண்ணி நம்ம வந்து அப்பப்போ ரெகுலராக க்ளீன் பண்ணணும் அப்படின்றது இதில் போட்டிருக்காங்க. டு அவாய்ட் எனி டேமேஜ் டு த ட்ரெயின் கனெக்டர் டு நாட் யூஸ் ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ், நைஃப் பைப்லாம் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ப்ளீஸ் க்ளீன் த ரெஃப்ரிஜிரேட்டர் வித் அ வெட் கிளாத் ஒன்லி. டு நாட் யூஸ் எனி கெமிக்கல் ஃபார் க்ளீனிங். இட் மே காஸ் த பெயிண்ட் டு பீல் ஆஃப். இப்போ நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டே இப்போ நான் வந்து ஏதாச்சும் ஃப்ளோர் கிளீனரை சும்மா இப்படி அடித்து நான் துடைச்சேனாலும் இதோட பெயிண்ட் வந்து பீல் ஆஃப் ஆயிரும். ஸோ வந்து சும்மா வெட் கிளாத் வச்சு துடைச்சாலே இந்த ஃப்ரிட்ஜுக்கு போதுமானது. ஸோ ஃப்ரிட்ஜை வந்து உங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜையும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது கொடுத்துருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அதையும் கோ த்ரூ பண்ணுங்கள். ஹாப்பி ஃப்ரிட்ஜ் ஹாப்பி குக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் பாய் சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் ஹாய் சொல்கிறேன். பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வாங்கும்போது என்ன சத்தம் கேட்டுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ கூட பண்ணவே முடியாது. நாங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது ஆல் நியூ சாம்சங். ஓகே, அதில் வந்து
ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது என்னென்னா, ஒரு ஃப்ரிட்ஜு வைக்கிறோன்னா அதுக்கு நம்ம இந்த பக்கமும் 100 மீட்டர்ஸ் கண்டிப்பாக இடைவெளி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 100